பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்ப்போம் என்னெல்லாம்னு. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பன்னீர் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் பன்னீர் 250 கிராம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் என்னென்னா பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஆனியன் எடுத்திருக்கேன். இது நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு இந்த திங்ஸ் எல்லாம் என்னென்னா ஒரு 4 தக்காளி, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, ஒரு பச்சை மிளகு எடுத்திருக்கேன். பன்னீர் ஃப்ரை